EVS ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட் டைம் நேச்சர்ஸ் பவுண்டி அப்படின்னு ஒரு லெசன் பார்த்துட்ருக்கோம். அந்த லெசன்லேருந்து இன்றைக்கி நம்ம ஃப்ரூட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃப்ரூட்ஸ் நம்மளோட ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. ஃப்ரூட்ஸில் நிறைய கைண்ட்ஸ் இருக்குது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மோஸ்ட் ஃப்ரூட்ஸ் சேஞ்ச் their கலர் when they ரிபன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரூட்ஸ் காயாக இருக்கும்போது ஒரு கலராகவும் பழமாக இருக்கும்போது ஒரு கலராகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிளாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே இவங்க மாங்காய் கொடுத்துருக்காங்க. மாங்காய் இங்கிலீஷில் மேங்கோ அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேங்கோ என்ன பண்ணுறது அப்படின்னா, காயாக இருக்கும்போது க்ரீன் கலராக இருக்குது, பழமானதுக்கப்புறம் இப்படி எல்லோ கலராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து செகண்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கொய்யாப்பழம் கொடுத்துருக்காங்க. இதை இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குவாவா அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா காயாக இருக்கும்போது க்ரீன் கலராக இருக்குது, பழமாக இருக்கும்போது இந்த மாதிரி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரெட் கலர்ல மாறிடும், கொஞ்சம் ஹார்ட்னஸ் குறைஞ்சு சாஃப்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம், இங்கிலீஷில் பப்பாயா அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா காயா இருக்கும்போது க்ரீனாக இருக்கு, பழமானதுக்கு அப்புறம் இந்த மாதிரி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எல்லோ பேஸ்ல ஆயிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இருக்கிறது வாழைப்பழம், இங்கிலீஷில் பனானான்னு சொல்லுவாங்க. இது காயாக இருக்கும்போது க்ரீனாக இருக்குது, பழமானதுக்கப்புறம் எல்லோ ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா சில்ட்ரன்? அடுத்து நம்ம பார்க்க போகிறது தீஸ் ஆர் சம் ஃப்ளஸ்ஸி ஃப்ரூட்ஸ். ஃப்ளஸ்ஸி ஃப்ரூட்ஸ் அப்படின்னா என்னென்னா நல்லா கொழு கொழுன்னு இருக்கும், சதைப்பிடிப்பாக இருக்கும், நல்லா என்னென்னா கொலன்னு இருக்கக்கூடியது தான் ஃப்ளஸ்ஸி ஃப்ரூட்ஸ்னு சொல்கிறாங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த பப்பாளி பழம், இங்கிலீஷில் என்ன பேர்? பப்பாயா. அடுத்து இருக்கிறது சப்போட்டா பழம் சொல்லியிருக்காங்க, சப்போட்டா. இது ரெண்டுமே ஃப்ளஸ்ஸி ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தீஸ் ஆர் சம் ஜூசி ஃப்ரூட்ஸ், நல்லா கனிச்சாறு இருக்கக்கூடிய ஜூசியாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இருக்கிறது முலாம்பழம், இங்கிலீஷில் மஸ்க் மெலன், மஸ்க் மெலன். அடுத்து இருக்கிறது தர்பூசணி, வெயில் காலத்தில் கிடைக்கும் இல்லையா, இதை இங்கிலீஷில் வாட்டர் மெலன் என்ன சொல்லுவாங்க? வாட்டர் மெலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இருக்கிறது ஆரஞ்ச், என்னது? ஆரஞ்ச். இதெல்லாமே ஜூசி ஃப்ரூட்ஸ். அடுத்து இருக்கிறது தீஸ் ஆர் சம் ஸ்மால் ஃப்ரூட்ஸ், சின்ன சின்ன ஃப்ரூட்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இருக்கிறது திராட்சை. திராட்சை திராட்சையை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? கிரேப்ஸ், கிரேப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இருக்கிறது இலந்த பழம், இதை இங்கிலீஷ்ல ஜூஜுபா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஜூஜுபா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சம் ஃப்ரூட்ஸ் ஆர் பிக், நல்லா பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் சொல்றாங்க. அதுல முதல்ல இருக்கிறது தர்பூசணி. தர்பூசணி இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்? வாட்டர் மெலன், வாட்டர் மெலன். அடுத்து இருக்கிறது பலாப்பழம். பலாப்பழத்தை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? ஜாக் ஃப்ரூட், ஜாக் ஃப்ரூட். அடுத்து these are some fruits that are sure, கொஞ்சம் புளிப்பு சுவையுடைய சில பழங்கள் சொல்றாங்க. அதுல முதல்ல இருக்கிறது எலுமிச்சம்பழம், இதை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னேன்? லெமன், லெமன். அடுத்து இருக்கக்கூடியது நெல்லிக்காய், உங்களுக்கு பிடிக்கும் இல்லையா இந்த நெல்லிக்காயை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? கூஸ்பெரி, கூஸ்பெரி அப்படின்னு சொல்லுவாங்க. சம் ஃப்ரூட்ஸ் ஆர் ஸ்வீட், சில பழங்கள் நல்லா இனிப்பா இருக்கும்னு சொல்றாங்க. அதுல முதல்ல இருக்கக்கூடியது வாழைப்பழம். வாழைப்பழத்தை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னேன்? பனானா, பனானா. அடுத்து இருக்கிறது சீதாப்பழம், சரியா? சீதாப்பழம். சீதாப்பழத்தை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? கஸ்டர்ட் ஆப்பிள், கஸ்டர்ட் ஆப்பிள். அடுத்து இருக்கிறது நம்ம முன்னாடியே பார்த்த சப்போட்டா பழம். இதெல்லாம் நல்லா ஸ்வீட்டா இருக்கக்கூடிய பழங்கள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து these are some fruits that taste both sweet and sour, இனிப்பாவும் இருக்கும் புளிப்பாவும் இருக்கும், அப்படி சில பழங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இருக்கக்கூடியது திராட்சை. திராட்சை பழத்துக்கு இங்கிலீஷ்ல என்ன பேர் சொன்ன? கிரேப்ஸ், கிரேப்ஸ். அடுத்து இருக்கிறது அன்னாசி பழம். இந்த பழத்தை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? பைனாப்பிள், பைனாப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து these are some dry fruits, நல்லா ட்ரையான ஃப்ரூட்ஸ் சொல்றாங்க. முதல்ல இருக்கக்கூடியது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இருக்கிறது உலர்ந்த திராட்சை. இந்த உலர்ந்த திராட்சை பார்த்தீங்கன்னா பாயாசத்துல அதுல எல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, நீங்க விரும்பி சாப்பிடுவீங்க இல்லையா, அது ட்ரை ஃப்ரூட்ஸ்னு சொல்றாங்க. அடுத்து இருக்கிறது அத்திப்பழம், சரியா? ஹெல்த்துக்காக சாப்பிடுவாங்க. இங்கிலீஷ்ல இதை ஃபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா சில்ட்ரன்? இப்போ அடுத்து ஒரு ஜென்ரலா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குவோம். டு யூ நோ, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பேர்ட்ஸ் அண்ட் ஸ்குரில்ஸ் லைக் ஃப்ரூட்ஸ். பறவைகள் இருக்குது இல்லையா, பறவைகள், அணில், அதெல்லாமே என்ன அப்படின்னா பழங்களை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா சில்ட்ரன்? அப்புறம் சில்ட்ரன், நீங்கள் எப்போ
கடையில் ஃப்ரூட்ஸ் வாங்கினாலும் அதை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கட்டாயம் என்ன பண்ணணும், வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஃப்ரூட்ஸை சாப்பிடணும். ஓகேவா? ஓகே சில்ட்ரன், இப்போ இந்த மரத்தில் உற்பத்தி ஆகிற இந்த ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, அது நம்ம கைக்கு கிடைக்கிற வரைக்கும் நிறைய இடத்துல ட்ராவல் பண்ணி வந்திருக்கு. அதை இந்த படத்தில் வந்து உங்களுக்கு டயக்ராமில் காட்டியிருக்காங்க. இதில் எது முதல்ல வந்தது? இப்போ முதல்ல இந்த மரத்தில் பறிக்கிறது, ரெண்டாவது அந்த கூடையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக நம்ம கைக்கு வர வரைக்கும் இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வரிசைப்படுத்துறீங்க. இதுதான் உங்களுடைய ஹோம்ஒர்க். இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியலனா கீழேயே உங்கள் புத்தகத்திலேயே தலைகீழாக கொடுத்துருக்காங்க. பட் அந்த ஆன்சரை பார்க்காம நீங்களாக ஓனாக ட்ரை பண்ணி இந்த எக்ஸசைஸை கம்ப்ளீட் பண்ணுறீங்க. ஓகேவா சில்ட்ரன்? ஓகே, தேங்க்யூ.